உங்க எல்ஜி வாஷிங் மிஷின் டிஸ்பிளேல ஐஇ எரர் வருதா? ஐஇனா இன்லெட் எரர். வாட்டர் வாஷிங் மிஷினுக்கு உள்ள வரலன்னு அர்த்தம். குயிக்கா 3 டிப்ஸ் சொல்றேன், நோட் பண்ணிக்கங்க. டேப் ஓபன்ல இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பாருங்க. வாட்டர் பைப் பெண்ட் ஆர் பிளாக்கேஜ் இருக்கான்னு சொல்லி பாருங்க. வாட்டர் பிரஷரும் லோவா இருந்தாலும் ஐஇ எரர் ஷோ ஆகும். ஸ்மால் கிளீனிங் போதும். இன்லெட் ஃபில்டர் கிளீனா இருக்கான்னு சொல்லி பாருங்க. ஸ்டில் உங்களுக்கு ஐஇ எரர் வருதா? இன்லெட் வால்வ் ஆர் பிசிபி இஷ்யூ இருக்கலாம். எல்ஜி வாஷிங் மிஷின் சர்வீஸ் எக்ஸ்பர்ட் உங்களுக்கு வேணுமா? ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை கால் பண்ணுங்க. எக்ஸலென்ட் ஹோம் அப்ளையன்ஸ் சர்வீஸ் சென்டர் வேலூர் ஃபுல்லா கவரேஜ் பண்றோம். டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் லிங்க்கும் வெப்சைட் லிங்க் கொடுத்திருக்கேன், வேணும்னா செக் பண்ணி பாத்துங்க. வாஷிங் மிஷின் ட்ரிக்ஸ் அண்ட் ஃபிக்ஸ் டிப்ஸ் வேணுமா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்ஸ்டால பார்த்தா ஃபாலோ பண்ணிக்கங்க.